ஹாய் பாலாஜி, இதை நீ பார்த்துருக்கியா? இது மெக்கானிக்கல் வெண்டிலேட்டர் சார். லாஸ்ட் வீக் நான் கிளினிக்கல் இன்டெகிரேஷன் பண்ணப்போ ஐசி வார்டு பார்த்தேன். நான் கூட டே பிஃபோர் எஸ்டர்டே வந்து ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன். அங்கே ஐசியூவில் வந்துட்டு ஒரு பேஷண்ட்டுக்கு வெண்டிலேட்டர் மாஸ்க் டியூப்ஸ் எல்லாம் கனெக்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ இதை பற்றி டெப்த்தான நாலேஜ் நமக்கு தேவையில்ல. எனக்கு கூட நம்ம ஃபிசியோ ஃபீல்டில் என்னெல்லாம் இருக்குன்னு தெரிஞ்சுக்க ஆசைப்படுறேன் இதை பற்றி. ஹாய் கைஸ், என்ன டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? ஹாய் ஜோஷ்வா, லாஸ்ட் வீக் நாங்கள் வந்து கிளினிக்கல் இன்டெகிரேஷன் போனப்போ மெக்கானிக்கல் வென்டிலேட்டர்ஸ் பற்றி பார்த்தோம். அதை பற்றி இன்னும் டெப்த்தாக தெரிஞ்சுக்கணும்னு நாங்கள் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்கோம். ஸோ இப்போ நான் சொல்ல போகிறது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு குட் நியூஸாக தான் இருக்கும். நம்ம காலேஜில் வந்து ஒரு டெக்னிக்கல் டாக் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ப்ரொஃபஸர் டாக்டர் செந்தில் சார், செட்டிநாடு ஸ்கூல் ஆஃப் ஃபிசியோதெரப்பிலேருந்து வராங்க. அவங்க மெக்கானிக்கல் வென்டிலேட்டர்ஸோட யூசஸ் நம்ம எப்படி வந்து மானிட்டர் பண்ணணும் அதெல்லாம் வந்து நம்மளுக்கு சொல்ல போகிறாங்க. அதே மாதிரி நம்ம ரோல் ஆஃப் கார்டியாக் ஃபிசியோதெரப்பி ஐசியூ என்னங்கிறது ரொம்ப இன்ஃபர்மேஷன்லாம் தர போகிறாங்க. ஸோ கைஸ், இந்த ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணிக்கோங்க. அதே போல இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன் கற்றுக்கோங்க. தேங்க்யூ.